விஷயமும் இன்னும் குழப்பமாக இருக்கு. அதனால அல்லாஹ் வச்சு கேட்கிறோம், தயவு செய்து இருக்கிற நீங்க எல்லாரும் கடைசி வரைக்கும் இருந்திருக்கோம். இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஅஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் ஸய்யிஆத்தி அஅமாலினா. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان سيدنا وحبيبنا محمدا عبده ورسوله وصلى الله على سيدنا محمد وعلى اله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. اما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل والفرقان المجيد: قد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ليس كمثله شيء، صدق الله مولانا العظيم. அன்புக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு செய்த ஒரு மாபெரும் கிருபை, ஒரு அன்புதான் நாம் அனைவரை ஒரு முஸ்லீம்களாக, ஒவ்வொரு முஸ்லீம்களுக்கும் சில விடயங்கள் கடமையாக இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தலபுல் இல்ம் ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமா. அல்லாஹ்வுடைய தீனை, இல்மை தேடுவது உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு முஸ்லீமான ஆண்கள் பெண்களுக்கும் உள்ள கடமையாக இருக்கிறது. அன்பாதவர்களே, ஆகையால இல்ம் என்பது நாம் நினைப்பது போன்று குறிப்பிட்டவர்களுக்கு மாத்திரம் அல்ல. நாமும் இஸ்லாத்தின் சில தெளிவுகளை நாம் அடைந்திருக்க வேண்டும், அதை கால் மடித்திருந்து படித்திருக்கவும் வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அந்த அடிப்படையில் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தீனுல் இஸ்லாத்தை இந்த உம்மத்திற்கு மிக சிரமத்துக்கு மத்தியில் கற்றுக் கொடுத்தார்கள். சகோதரர்களே, கற்றுக் கொடுத்ததற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்தில் இருந்த நூற்றாண்டுகளில் மிக சிறந்த நூற்றாண்டு என்னுடைய நூற்றாண்டு என்று சொன்னார்கள். கைருல் குரூனி கர்னி, சிறந்த நூற்றாண்டுகளில் மிக சிறந்த நூற்றாண்டு என்னுடைய நூற்றாண்டு. சும்மல்லதீன யலூனஹும் சும்மல்லதீன யலூனஹும். பிறகு ரசூலுல்லாஹ் பின்னால் 2 நூற்றாண்டுகளை சொன்னார்கள். சகோதரர்களே, இந்த உம்மத்தின் மிக சிறந்த நூற்றாண்டுகள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன நூற்றாண்டு 300 ஹிஜ்ரி, 300 வரைக்கும் தான். அந்த 300 வரைக்கும் உள்ள நூற்றாண்டின் சிறந்த நூற்றாண்டு. அன்பார்ந்தவர்களே, அந்த நூற்றாண்டுக்கு பிறகுதான் குழப்பங்கள் உண்டானது, மார்க்கத்தில் சில பிரச்சனைகள் உண்டானது, மார்க்கத்தின் அடிப்படை விடயங்களில் பிரச்சனைகள் உண்டானது. அன்பார்ந்தவர்களே, அப்படியாக வந்து வந்து நம்மளுடைய காலத்தில் சிலர்கள் நினைத்துக் கொண்டிருக்கக்கூடியது இஸ்லாம் என்பது இலேசி, இஸ்லாம் என்பது இலகு, இஸ்லாம் என்பதை அனைவரும் வழங்கிக் கொள்ளலாம் என்று நினைச்சிருக்கிறோம். இல்ல சகோதரர்களே, இஸ்லாம் என்பது இலகு அல்ல. வஹி என்பது, இல்ம் என்பது மிகப்பெரிய ஒரு பாரமாக இருக்கிறது. அதனாலதான் இந்த வஹி ஆரம்பத்தில் வரும் சந்தர்ப்பத்தில் அந்த வஹியை சுமந்து கொள்ள முடியாமல் தான் ஹிராவிலிருந்து ஓடோடி சென்று என்னை போற்றுங்கள், என்னை போற்றுங்கள் என்பதாக சொன்னார். அன்பானவர்களே, இப்படியாக ஒரு இஸ்லாம் தான், ஒரு வஹியை தான் நாம் சுமந்து கொண்டிருக்கிறோம். அன்பானவர்களே, நாம் இதனாலதான் தற்போது வந்தவர்களுடைய எல்லோருடைய வாயிலும் பேசப்படக்கூடிய ஒன்று
குர்ஆனை நாம் பார்த்து விளங்கிக் கொள்ளலாம், ஹதீஸை நாம் பார்த்து விளங்கிக் கொள்ளலாம். சிலர்கள் ஒரு ஹதீஸை கேட்டால் இது எங்களுக்கும் தெரியும் என்ற விளக்கத்தை கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, சிலர்கள் இந்த ஹதீஸுக்குள்ளும் குர்ஆனுக்குள்ளும் தன்னுடைய புத்தியை போட்டார்கள். இஸ்லாத்தில் புத்தி என்பது, இஸ்லாத்தில் புத்தியை நுழைவிப்பது முடியாத சகோதரர்களே. இஸ்லாம் என்பது ரசூலுல்லாஹ், அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுடைய விளக்கத்தை விளங்கிய அந்த மாமேதைகளுடைய கருத்தை தான் நாம் எடுக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நான் பேசுகிறேன் என்றால் நான் என்னுடைய இஷ்டத்தின் பிரகாரம் எனக்கும் அரபு தெரியும், எனக்கும் உருது தெரியும் என்பதற்காக நான் குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் நான் நினைத்த விளக்கத்தை கொடுக்க முடியாது. அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, இப்படியாக சிலர்கள் உருவாகி தான் தன் புத்திக்கு பட்டமாய் தன் குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் விளக்கத்தை கொடுத்தார்கள். இதனால் சஹீஹான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாயிலிருந்து வெளியான சில ஹதீஸ்களை வெளிரங்கமாக மறுத்துவிட்டார். அதை சிலரை உங்களுக்கு கூறலாம். ஹதீஸில் வருகிறது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த நெருப்புக்குள் போடப்படக்கூடிய சந்தர்ப்பத்தில் எல்லா விலங்குகளும் பாதுகாப்பும் எல்லாம் தேறியது. ஆனால் பள்ளி மாத்திரம் அந்த நெருப்பை ஊதியது. இதனால ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நீங்கள் பள்ளியை கொண்டால் அடித்தால் அதற்கு நன்மை என்று சொன்னார்கள். சகோதரர்களே, இது ஒரு சஹீஹான ஹதீஸ். இந்த ஹதீஸில் பின்னால் வந்தவர்கள் தன் புத்தியை போட்டார்கள். இதை நாம் எப்படி ஏற்றுக்கொள்வது? அந்த பிரம்மாண்டமான நெருப்பிற்குள் இந்த பள்ளி வந்து ஊதினால் அந்த நெருப்பில் ஏதாவது ஒரு வித்தியாசம் வந்து இருக்குமா? இப்படி ரசூலுல்லாஹ் சொல்லி இருப்பார்களா? ரசூலுல்லாஹ் எவ்வளவு இரக்கமானவர்கள் என்று சொல்லி இந்த ஹதீஸை மறுத்துவிட்டார். இன்னும் போனதற்கு பிறகு ஹதீஸில் வருகிறது, யார் அஜ்வா ஈத்தம்பழத்தை சாப்பிடுகிறார்களோ அவர்களுக்கு சூனியத்தை தவிர எல்லா அனைத்து ஏனைய வருத்தங்களுக்கு வைத்தியம் இருக்குகிறது என்று வந்தது. புத்தியை போட்டார்கள். அப்பண்டா நான் 7 ஈச்சம்பழத்தை கொண்டு தாரோம், அதையும் சைட்டில் வைங்க, அழகா நல்ல நஞ்சி போத்தலையும் கொண்டு தாரோம், அதையும் பக்கத்தில் வைங்க, வச்சு போட்டு இந்த ஈச்சம்பழத்து 7ஐயும் சாப்பிட்டு விட்டு இந்த நஞ்சி கோப்பை குடித்து காட்டுங்க பார்ப்போம், அனைத்து நோய்க்கு நிவாரணம் இருக்கிறதா என்று பார்ப்போம். புத்தியை போட்டார்கள். அதனால ஹதீஸ் அஜ்வாவை மறுத்து விட்டார்கள். பிறகு இன்னும் கொஞ்ச காலம் போனதற்கு பிறகு குர்ஆனில் வந்தார்கள். குர்ஆனில் வந்து பன்றி இறைச்சா அல்லாஹ் குர்ஆனில் பன்றி இறைச்சத்தானே ஹராமாக்கி இருக்கிறான். பன்றி இறைச்சி ஈரலை ஹராமாக்கல். பன்றி இறைச்சி மட்டும்தான் ஹராம், ஏனைய ஒன்றும் ஹராம் இல்லை என்று தெளிவாக பேசினார். இதுவும் முடிச்சா இவ்வளவு உம்மத்தும் ஏற்றுக்கொண்ட ஃபர்தாவை, முகத்தை மூடுவது அந்த ஃபர்தாவை தெளிவாக பகிரங்கமாக பேசினார்கள். ஃபர்தா போடுவது ஹராம் என்று ஒரு இமாம் இப்படி சொல்றார். ஹதீஸை விளங்கிய சஹாபாக்கள் கூட இப்படி சொல்லல. சகோதரர், எப்படி ஹராம் ஆக்கினாங்க? ஜினா செஞ்சா, சாராயம் குடிச்சா எப்படி ஹராமோ அதே போன்று ஃபர்தாவை போட்டாலும் ஹராம். அதுவும் முடிஞ்சா இன்னும் கொஞ்சம் காலம் போனதுக்கு பின்னால இப்ப குர்ஆனில நஹூக்குல இருக்கிறார். எல்லாம் ஆதாரத்துடன் பேசு. குர்ஆனில் அல்லாஹ் நவுதுபில்லாஹின்னா சகோதரர் நஹூக்குல இருக்காங்க. அதுவும் முடிஞ்சா எல்லாத்திலையும் கையை வச்சு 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 வந்து
இப்ப கடைசியாக வச்சிருக்கக்கூடிய ஒன்றுதான் அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கு. அன்பார்ந்தவர்களே, கடைசியாக வந்த விஷயம் தான் அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கு. அன்பார்ந்தவர்களே, இமாம்களும் மாமேதைகளும் இந்த பொதுமக்களுக்கு முன்னால் இந்த விஷயத்தை பேசுறதுக்கு பயப்பட்டாங்க. அல்லாஹ்வுடைய விஷயத்தை பேசுறதுக்கு குர்ஆனிலும் ஹதீஸிலும் வெளிச்சத்தியாதீங்க. அல்லாஹ்வை பத்தி சிந்திக்கிறதுக்கு ஏலா. அல்லாஹ்வுக்கு ஒரு உபமானம், ஒரு உதாரணம் கூறுவதற்கு முடியாது. அதனால என்ன மஹ்லூக்க பத்தி சிந்திங்க. தயவு செய்து ஒருத்தரும் போகாது. கொஞ்சம் நேரம் நின்றுட்டு போங்க. இதுல தெளிவில்லாம நீங்க போவீங்கன்னா அல்லாஹ் பாதுகாக்கணும், நம்ம குஃபுருக்கு கொண்டு சேர்த்துரும். குஃபுருக்கு கொண்டு சேர்த்துரும். அன்பார்ந்தவர்களே, அப்ப அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கிற விஷயத்துல இப்ப கையை வச்சிருக்கிறாங்க. அதுக்கு அவன் ஆதாரம் எடுக்கக்கூடியது என்ன தெரியுமா? இதை பேசுவதற்கு கூட பயந்து பேசணும். இந்த விஷயம் பேசுறதுக்கு எத்தனை நாள் மசூரா செய்யப்பட்டதுக்கு பின்னால் தான் உலமாக்கள் 25-30 உலமாக்கள் மசூரா செய்யப்பட்டதுக்கு பின்னால் தான் இன்றைக்கு இவரது பேசப்படுகிறது. இதுக்கு முன்னால் ஒரு நாள் ரஹ்மானியா பள்ளிவாசல் பேசப்பட்டுச்சு. ஏன் பேசப்பட்டது தெரியுமா? ஏன் பேசப்படணும் தெரியுமா? மக்கள் இப்ப குழப்பத்தில் இருக்காங்க. மக்கள் இப்ப குழப்பத்தில் இருக்காங்க. அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கா இல்லையா? அல்லாஹ் அரிசில நம்ம இப்ப கதிரையில இருக்கிற மாதிரி இருக்கானா இல்லையா? எவ்வளவு பெரிய குழப்பத்தை பாருங்க. நான் ஒரு நாள் இந்த பள்ளி வாசலுக்கு சொன்னது தெளிவாக எனக்கு வருது. பிறையுடைய விஷயத்தில் சொன்னேன். இவர்களுடைய விஷயத்தில் பிறையோ குனூத்தோ தராவியோ வரலாற்றுவதோ நோக்கம் அல்ல. கடைசியில பாருங்க, இவங்க அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கு, அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கு, அல்லாஹ் அரிசில இருக்கான்னு சொல்லுவாங்கன்னு பாருங்க. அல்லாஹ் இப்ப திட்ட தெளிவாக சொல்றாங்க, அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கு. இப்ப நாங்க இவரத்துல பயான் பண்ண வந்தவருடைய நோக்கம் சீதேவிகளுக்கு ஏசுறதுக்கு அல்ல. சீதேவிகளுக்கு ஏசுறதுக்கு அல்ல. இப்ப வந்த விடத்தை நம்மளுக்கு தெளிவடைஞ்சிட்டு போகணும். நம்ம இப்ப குழப்பத்தில் இருக்கிறோம். நேற்று ஒருவர் வந்து கேட்கிறாரு, நான் இவ்வளவு ஒரு நாள் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், அல்லாஹ் அரிசினப்படி கதிரையில் இருந்துருந்தார். எவ்வளவு பெரிய மடத்தனத்தில் இருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இதுக்கு இவங்க ஆதாரம் எடுக்கிறது என்ன தெரியுமா? குர்ஆனில் அல்லாஹ் முகம் இருக்கு, கை இருக்கு, கால் இருக்கு என்பதாக குர்ஆனில் அல்லாஹ் சொல்றாங்க. குர்ஆனுடைய விஷயத்தில் அல்லாஹ் சில முத்தஷாபிஹாத்தான ஆயத்துகளை வச்சிருக்கிறான். அந்த முத்தஷாபிஹாத்தான ஆயத்துகளை யாருக்கு விளங்கும் என்றால் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் அதை விளக்கம் தெரியும். அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் அதை விளக்கம் தெரியும். அல்லாஹ் சொல்லி போட்டு சொல்கிறான், இப்படி இருந்தாலும் சில குழப்பவாதிகள் உண்டாகுவார்கள், இந்த ஆயத்துக்கு விளக்கம் கூறுவார்கள். எதற்கு தெரியுமா? இப்திகாஅல் ஃபித்னா, மக்களுக்கு மத்தியில் ஃபித்னாவை உண்டுபடுத்துவதற்காக வேண்டி நடக்கிறது. மக்களுக்கு மத்தியில் ஃபித்னாவை உண்டுபடுத்துறதுக்காக வேண்டி இவர்கள் இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்லுவாங்க. அன்பார்ந்தவர்களே, இப்ப இதுக்கு புறவு வார விஷயத்துல நீங்களும் சேர்ந்துதான் பேச வேண்டும். குர்ஆனில் அல்லாஹ் வஜ்ஹுன் என்றால் அரபியில் முகம் என்று அர்த்தம். வஜ்ஹுன் என்றால் அரபியில் முகம் என்று அர்த்தம். இப்போ குர்ஆனில் அல்லாஹ் இவர்களுடைய கருத்தின் பிரகாரம் யாரு அல்லாஹ்வுக்கு முகம் இருக்கிறது என்று சொல்கிறார்களோ இவர்களுடைய அர்த்தத்தின் பிரகாரம் குர்ஆனில் எங்கெங்கெல்லாம் வஜ்ஹுன் என்று வருகிறதோ
அதனுடைய அர்த்தத்தை பார்ப்போம். குர்ஆன்ல ஒரு இடத்துல வருகிறது, லில்லாஹி அல் மஷ்ரிகு வல் மக்ரிபு. அப்படியே அந்த ஆயத்தை சொன்னதுக்கு பின்னால ஃபைனமா துஅல்லு, நீ எங்கெங்கெல்லாம் திரும்புறீங்களோ வஸம்ம வஜ்ஹுல்லாஹ், அங்கே அல்லாஹ்வுடைய முகம் இருக்கிறது. நான் சொல்ல மாட்டேன். அவங்க சொல்ற அர்த்தம் வஸம்ம வஜ்ஹுல்லாஹ், நீ எங்கெங்கெல்லாம் திரும்புறீங்களோ அங்க அல்லாஹ்வுடைய முகம் இருக்கு. அப்ப திரும்புற வர்க்கம் எல்லாம் அந்த அனுபவம் இவங்க அர்த்தத்தை வச்சா. இன்னும் ஒரு அர்த்தத்தில் அல்லாஹ் சொல்றான், வமா துன்ஃபிகூன, நீங்க செலவழிக்க மாட்டீங்க, இல்லா இப்திகாஅ வஜ்ஹில்லாஹ், அல்லாஹ்வுடைய முகத்தை திருப்திப்படுத்துவதற்காகவே அன்றி நீங்க செலவழிக்க மாட்டீங்க. சொல்லக்கூடிய உலகம் இந்த அல்லாஹ்வுடைய முகத்தை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி அன்றி நீங்கள் செலவழிக்க மாட்டீங்க என்று அந்த ஆயத்தில் வஜ்ஹுன் என்று வருகிறது. அதற்கு அவங்க வைக்கிற அர்த்தம் அல்லாஹ்வுக்கு முகம் இருக்கு. அதை நம்ம விளங்குறோம். இன்னொரு ஆயத்தில் வருகிறது, எதற்காக தெரியுமா? இப்திகாஅ வஜ்ஹி ரப்பிஹிம், அவர்களுடைய ரப்பை, ரப்புடைய முகத்தை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி அவர்கள் பொறுமை கொள்வார்கள். இப்படியெல்லாம் ஆயத்தில் ஓதி போட்டு, இப்படி கூடிய ஆயத்து வருகிறது, இப்படியெல்லாம் ஓதி போட்டு சொல்றாங்க அல்லாஹ்வுக்கு முகம் இருக்கிறாங்க. ஆனா எப்படி முகம் இருக்கா? நம்மளை கொண்டு முகம் இல்லையா? அது குர்ஆன்ல எங்க சொல்லப்படுது ஆலிம்கள் இருக்கீங்க தெரியுமா? அல்லாஹ்வுக்கு முகம் இருக்கா. நம்ம சொல்ல கருத்து அல்லாஹ்வுக்கு முகம் இருக்கா, ஆனா நம்மளை கொண்டு முகம் இல்லையா? உருவத்தை கொடுத்தாச்சு. இவ்வளவு நேரம் நான் ஓதின ஆயத்து இவட அல்லாஹ்வுடைய முகம் என்று அர்த்தத்தை வைக்கலாமா? நம்மளை பேச்சு வழக்கில் சொல்ல, உங்களோட முகத்துக்கு அவனுக்கு நான் விட்டேன்டா, அவட முகத்தை முன்னுக்கு பாட்டுக்கு இல்லையா? அவ இப்படியான ஆயத்துக்களை வச்சுக்கிட்டு சொல்றாங்க. கவனிங்களா? வஜ்ஹுன் அரபியில என்ன சொல்ற? சொல்லுங்க. வஜ்ஹுன் அரபியில முகத்துக்கு சொல்லுங்க. முகத்துக்கு சொல்லி போட்டு குர்ஆன்ல வஜ்ஹுன் அல்லாஹ் அல்லாஹ்வோட இணைச்சு கூறுறான். வஜ்ஹு ரப்பிஹிம் வஜ்ஹுல்லாஹ் என்று அல்லாஹ் சொல்ல சொல்ல இவங்க அர்த்தத்தை வைக்காங்க, அல்லாஹ்வுக்கு முகம் இருக்கு. சரி, சொல்லி கொடுப்ப விளக்கம் எப்படி விளக்கம் தெரியுமா? இவங்கிட்ட மத்தாங்கிட்ட போய் கேளுங்க, மத்த மௌலைமாட்ட போய் கேட்டா அவங்க அந்த இமாம் சொன்ன இந்த இமாம் சொன்ன அவர் வந்து சொன்னான்னு சொல்லுவாங்க. நாங்க பாத்தீங்களா குர்ஆன்ல தான் எடுக்க பாருங்க, அல்லாஹ்வுக்கு முகம் இருக்கின்று நாங்க குர்ஆன்ல இருந்து சொல்றோம்னு சொல்லிடுவாங்க. இப்ப இது மக்களுக்கு சூனியம். மக்களுக்கு சூனியம் பார்க்க எப்படி பாராவா? அவனுக்கு குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து சொல்றாங்க. குர்ஆனுக்கு மீறி அல்லாஹ் போகல. சரி, அவங்க சொல்ற மாதிரி குர்ஆனுக்கு அல்லாஹ் அவளுக்கு போகல. அவங்க சொல்ற மாதிரி குர்ஆனுடைய அர்த்தத்தை வைப்போம். குர்ஆன்ல இன்னும் ஒரு இடத்துல வருகிறது, யபகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். தயவு செய்து இந்த குர்ஆனுடைய வசனத்துக்கு அர்த்தத்தை கூறுங்க. நான் ஏற்கனவே என்ன சொன்னேன்? வஜ்ஹுன்னு சொன்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க. வஜ்ஹுன்னா அரபியில முகத்துக்கு சொல்றோம், நம்ம முகத்துக்கு. அப்ப முகத்துக்கு குர்ஆனுடைய வசனத்துக்கு அர்த்தத்தை சொல்லுங்க. யபகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். குர்ஆன்ல வருது, இவங்க சொல்ற மாதிரி இந்த ஆயத்துக்கு கருத்து வச்சா அல்லாஹ்வுக்கு குர்ஆன்ல முகம் இருக்கு. இந்த இந்த அந்த அடிப்படையில கருத்தை வச்சா இந்த வசனத்துக்கு கருத்து எப்ப வரும் தெரியுமா? நவுது பிட்டாயின்னா நான் சொல்லல, அவங்க சொல்றாங்க அல்லாஹ்வுடைய முகம் கியாமத்து நாளையில நீளமாக இருக்கும்.
கியாமத்து நாளையில அல்லாஹ்வுடைய முகம் மாத்திரம் தான் நீளமாக இருக்கும். ஏற்கனவே சொன்னேன், முகத்து வஜ்ஹுன் நான் முகம் என்று. அப்ப இந்த குர்ஆனுடைய வசனத்துக்கு எப்படி அர்த்தம் சொல்ல முடியும்? இந்த ஆயத்திலேயும் அல்லாஹ் வஜ்ஹு என்ற வார்த்தையை தான் பாவிக்கிறான். யபகா மீதமாக இருக்கும். வஜ்ஹு ரப்பிக அவங்களுடைய பிரகாரம் முகத்திற்கு முகம் என்று அர்த்தம் வச்சா உங்கள் ரப்புடைய முகம் மாத்திரம்தான் மீதமாக இருக்கும். மத்தன அழிஞ்சு வைக்கிறோமா? விளங்குதா? சொன்ன விளங்கிட்டா? சொன்ன விளங்கிட்டா? சொன்னதா ஆச்சியா? விளங்கிட்டா? பத்தி விளங்கி இது விளங்கிட்டு போங்க. இது சொர்க்கத்தை பத்தி நரகத்தை பத்தி சொல்றது அல்ல. குர்ஆன்ல திரும்பி சொல்றேன், குர்ஆன்ல வஜ்ஹுன் என்ற வார்த்தை வருகிறது. வஜ்ஹுன் என்று வந்தா இவங்க முகம் என்ற அர்த்தத்தை கொடுக்கிறாங்க. அந்த முகம் என்ற அர்த்தத்தை கொடுத்தால் இந்த ஆயத்தை குர்ஆன்ல எல்லாரும் புரட்டி பாருங்க. அப்ப முகம் என்ற அர்த்தத்தை கொடுத்தா யபகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். அப்ப முகம் என்ற அர்த்தத்தின் பிரகாரம் இதுக்கு அர்த்தத்தை வச்சா நாளை கியாமத்துடைய நாளையில அல்லாஹ்வுடைய முகம் மாத்திரம் தான் மீதமாக இருக்கும். மற்ற எல்லாம் அழிஞ்சிடும் என்று வந்துடும். ஆகையால சுருக்கம் என்ன? குர்ஆன்ல வார அந்த வஜ்ஹுனுக்கு முகம் என்று அர்த்தம் வைப்பதற்கு முடியாது. இன்னும் ஒரு ஆயத்தில் வருகிறது, குல்லு ஷைஇன் ஹாலிகுன் உலகத்தில் இருக்கிற எல்லாம் அழிந்துவிடும். உலகத்தில் இருக்கிற எல்லாம் அழிந்துவிடும். இல்லா வஜ்ஹஹு அல்லாஹ்வுடைய முகத்தை தவிர. முகம் என்று அர்த்தத்தை வச்சா அல்லாஹ்வுடைய முகம் மட்டும் மீதமாக இருக்கும். மற்ற கை கால் அழிஞ்சிருமா? அப்ப இந்த குர்ஆனுடைய வசனத்துக்கு முகம் என்ற அர்த்தத்தை வைக்கலாமா? வைக்கலாமா? வைக்கிறது இல்லை. இதனாலதான் இமாம் பைஹகி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குர்ஆனில அல்லாஹ்வுடைய விஷயத்துல முகம் என்று எங்கெங்கெல்லாம் வருகிறதோ அங்கே அல்லாஹ்வுடைய முகம்தான் என்று, நம்மளுக்கு இருக்கிற முகத்தை போல முகம்தான் என்று அர்த்தம் வைப்பதற்கு முடியாது. எப்ப வந்தவங்க இவங்க மௌத்து எப்ப தெரியுமா? 458 தபா தாபீங்களை சந்திச்சவங்க. 458 வந்தவங்க இந்த குர்ஆனுடைய வசனங்களுக்கு வழங்கி இருக்கிறாங்க. என்ன தெரியுமா? குர்ஆனில அல்லாஹ்வுடைய விஷயத்துல வஜ்ஹுன் எங்க வருதோ அங்கே அல்லாஹ்வுடைய முகம் தான் என்று ஒரு உறுப்பென்று அர்த்தம் வைப்பதற்கு முடியாது. இந்த பிரச்சனை இப்ப கல்முனையில வந்திருக்கு. இதற்கு முன்னால மாவடி பள்ளியில வந்துச்சு. மாவடி பள்ளியில ஜும்மா பள்ளியில வழங்கப்படுத்தினோம். வழங்கப்படுத்தினதுக்கு பின்னால உலமாக்கள் எல்லாம் கொண்டு கூடி பழைய காலத்து கிதாப் எல்லாத்தையும் திரட்டினோம். எங்கேயாவது இவங்க சொல்ற மாதிரி உறுப்பென்ற அர்த்தம் இருக்கா? யாராவது ரசூலுல்லாஹ்வுடைய இருந்த சஹாபாக்கள் அதை தாபிஈன்கள் தபா தாபிஈன்கள் அதற்கு பின்னால ஏற்றுக்கொள்ளப்பட்ட இமாம்கள் இல்லாட்டி சஹாபாக்கள் இல்லாட்டி தாபிஈன்கள் இல்லாட்டி குர்ஆன் ஹதீஸ் யாரும் வழங்கலாம். புகாரி கிதாபை தூக்கலாம். இமாம் தேவலன்னா எப்படி புகாரி இமாம் எடுப்பீங்க? எப்படி முஸ்லீம் இமாம் எடுப்பீங்க? எல்லா இமாம்களையும் எடுக்கிற நீங்க எடுத்துப்படி சொல்ல எங்களுக்கு இமாம் தேவையில்லை, எங்களுக்கு குர்ஆன் ஹதீஸ் போதும். அப்படி பிரச்சனைப்பட்டு ஒரு மாசம் தேடினோம். எத்தனை நாள்? ஒரு நாள் 2 நாள போலும் நுனிப்பொழும் பேல ஒரு மாசம் தேடினத்துக்கு பின்னால ஒரு சின்ன ஒரு நோட்டீஸ மாவடி பள்ளியில வெளியாக்கினார். எதுக்கு மட்டும்? அவர் நோட்டீஸ் சொல்லிருக்காரு, அல்லாஹ்வுக்கு முகம் இருக்கு, கை இருக்கு, கரண்டைக்கால் இருக்கு, இப்படிலாம் சொல்லி இருக்க. நாங்க ஒன்றுக்கு தான் வெளியாக்கிறோம். எல்லா கிதாபுகளையும் புரட்டி பார்த்தா எந்த ஒரு சஹாபியோ எந்த ஒரு தாபீனோ எந்த ஒரு தபா தாபீனோ எந்த ஒருவரும் சொன்னத அல்லாஹ் அந்த குர்ஆன்ல சொல்லப்பட்ட முகத்துக்கு உறுப்பென்ற அர்த்தத்தை யாரும் வைக்கல. அப்ப என்ன அர்த்தம் அதுக்கெல்லாம் என்றால் அதுக்கு இந்த கல்முனை மக்களுக்கும் அங்க வெளியாக்கிய நோட்டீஸை கொடுக்கணும் என்று கொண்டு வந்திருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அதை கொஞ்சம் கொடுக்குறோம்.
இந்த நோட்டீஸை கொஞ்சம் வாசித்து பாருங்க. இது முகம் மாத்திரம் எந்த ஒரு இடத்திலையும் அல்லாஹ்வுடைய உறுப்பென்ற அர்த்தத்தை வைக்கலாம். உறுப்பென்ற அர்த்தத்தை வச்சா எபுகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம், அல்லாஹ்வுடைய முகம் மாத்திரம் மீதமாக இருக்கின்ற அர்த்தம் வந்துடும். உலகத்தில் எல்லாம் அழிஞ்சிடும், அல்லாஹ்வுடைய முகத்தை தவிர வந்துடும். அப்ப அல்லாஹ்வுடைய உடல் ஏனிய கை கால் எல்லாம் அழிஞ்சிடும், மற்றெல்லாம் முகம் மட்டும் இருக்கணும்னு வந்துடும். இது முகத்தில் விஷயத்தில். ரெண்டாவது, இந்த பயான் முடிஞ்சதுக்கு பின்னால மாவடிப்படைக்கு போறோம். அல்லாஹ்வுடைய கையில விஷயத்தில் குர்ஆனில கையென்று வருகிறது, அல்லாஹ்வுடைய இணைச்சி வருகிறது, அல்லாஹ்வோட இணைச்சி வருகிறது. கையென்ற விஷயத்தை எழுதுறதுக்கு இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு போறோம். அன்பார்ந்தவர்களே, ஆகையால் இப்ப கையில விஷயத்தை போம், முகந்த விஷயம் தெளிவாயிட்டா, முகந்த விஷயம் தெளிவாயிட்டா. இப்ப இந்த முகந்த விஷயத்தை சொல்லுவாங்க என்ன தெரியுமா? எபுகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம் என்கிறதுக்கு அர்த்தத்தை கேட்டா சொல்லுவாங்க, அல்லாஹ் குர்ஆன்ல இப்படி சொல்லியிருக்காங்க தானே, அதே மாதிரி சொல்லிட்டு போங்க, இந்த வசனத்துக்கு அர்த்தத்தை வைக்காதீங்கம்பாங்க. இதே வஜ்ஹு இப்ப இந்த எபுகா வஜ்ஹு ரப்பிக்கு அர்த்தத்தை வச்சாக்கள் மாட்டி. ஏன் மாட்டி என்றா அல்லாஹ்வுடைய மற்ற விஷயங்கள் நாம் அழிஞ்சிடும், முகம் மட்டும் இருக்குன்னு வந்துடும், முகம் மட்டும் இருக்குன்னு வந்துடும். அதனால இந்த ஆயத்தை கேட்டா சொல்லுவாங்க, இதுக்கு நாங்கள் அர்த்தம் வைக்க மாட்டோம், அமீர்வா கமாச்சா குர்ஆன்ல எப்படி வந்துச்சோ அதை மாதிரி போகும்னு சொல்லுவாங்க. ஆனா மற்ற இடத்துல குர்ஆனுடைய வஜ்ஹு என்று வரும், அந்த இடத்தை வச்சு ஆதாரம் எடுப்பாங்க. அல்லாஹ்வுக்கு முகம் இருக்கி, எங்களை போன்று முகம் இல்லை, விளங்கி இருக்குன்னு நினைக்கிறேன். இரண்டாவது விஷயம், அல்லாஹ்வுக்கு கை இருக்குன்னு சொல்லுவாங்க. அல்லாஹ்வுக்கு கை இருக்கி, நம்மளை போன்று கை இல்லை. அன்பார்ந்தவர்களே, குர்ஆனை நீங்க புரட்டி பார்த்தா ஒரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான், நாங்கள் இப்லீஸை பார்த்து அல்லாஹ் சொல்றான், மா மனஅக அன் தஸ்ஜுத லிமா ஹலக்து பியதைய, என்ன ரெண்டு கையால படைச்ச அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவரை நீ ஏன் சிரம் பணியல் என்று அல்லாஹ் கேட்கிறான். உன்னை சிரம் பணிவதற்கு தடுத்தது எதுன்னு கேட்கிறான். இந்த அர்த்தத்தை வச்சு சொல்றாங்க, அல்லாஹ்வுக்கு ரெண்டு கை இருக்கா, நம்மளை போட்டு கை இல்லையா. அதே குர்ஆனை தேடி பாருங்க, எதுவான் வருகிறது. ஒரு இடத்துல அல்லாஹ்வுடைய ஒரு கைன்னு வருகிறது, அவங்க வைக்கிற அர்த்தத்துக்கு. இன்னொரு இடத்துல ரெண்டு கைன்னு வருகிறது, இன்னொரு இடத்துல நாங்கள் இந்த வானத்தை அவங்களுடைய அர்த்தத்துக்கு வச்சா பல கைகளை கொண்டு நம்ம அமைச்சோம். நாங்க அவங்க கேட்கிறோம், குர்ஆன்ல ஒரு கையில் வருகிறது, ரெண்டு கையில் வருகிறது, மூணு கையில் வருகிறது, இப்படி வரக்கூடிய அல்லாஹ்வுக்கு எத்தனை கை என்று கேட்டா இதுக்கு இமாம் ஹத்தாபி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, ஹிஜ்ரி 300ல மௌத்தாயினாங்க. ஹிஜ்ரி 300ல நினைக்கிறேன். இப்ப 1440 போது கிட்டத்தட்ட 1100 வருஷத்துக்கு முன்னால மௌத்தாயினாங்க சொல்றாங்க. குர்ஆன்ல எங்கெங்கெல்லாம் கை கை என்று வருதோ அங்கே அல்லாஹ்வுடைய உறுப்பு என்பது நாட்டம் இல்லை, உறுப்பு என்பது நாட்டம் இல்லை. சகோதரர்களே, சிந்திச்சு பாருங்க, இப்படி மக்களுக்கு மத்தியில் அல்லாஹ்வுக்கு உருவம் இருக்கின்ற கொடுத்தா நம்மளுக்கும் சிலையை வழங்குறவர்களுக்கும் என்ன டிஃபரன்ஸ்? முகம் இருக்குது என்று கொள்வாங்க, ஆனா எப்படி முகம் இருக்கா, நம்மளை ஒரு முகம் இல்லையா. இது எங்க எடுத்தாங்க இது. சரி, இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், அப்ப குர்ஆன்ல வஜ்ஹுன்னு வருகிறதா சார், எதுன்னு வருகிறதா சார், இதுக்கு நாங்க என்ன அர்த்தம் வைக்கிற, இது எப்படி அர்த்தம் வைக்கிற? சகோதரர்களே, உலமாக்கள் மாமேதைகள் இதுக்கு வழிகாட்டிருக்காங்க. அமீர்வா கமாச்சா குர்ஆன்ல எப்படி வந்திருக்கோ அதே போல சொல்லிட்டு போங்க. உங்களுக்கு விளங்குறதுக்கு சொல்றா, அல்லாஹ் என்ற வார்த்தை எந்த பாஷையை எடுத்தாலும் அல்லாஹ், அல்லாஹ் என்ற வார்த்தையை எந்த பாஷையில் அல்லாஹ் சொல்லணும் மாற்றேடா. இதே போலதான் அல்லாஹ்வுக்கு வஜ்ஹு
அதற்கு உடல் உறுப்பு என்று அர்த்தம் வைக்க போகாதீங்க. சகோதரர்களே, குர்ஆன விளங்கிய மாமேதைகள் யாரும் குர்ஆன்ல வாழ கை முகம் என்கிறதுக்கு உடல் உறுப்பு என்று யாருமே அர்த்தம் வைக்கல. ஒரு ஆளை கூட்டிட்டு அவங்க ஏற்றுக்கொள்ளப்பட்ட அவங்களிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு இமாம் தான் இப்னு தைமியா. இப்னு தைமியா சொல்றார் என்ன தெரியுமா? குர்ஆன்ல வார எது கை முகம் என்று வாரத்துக்கு உடல் உறுப்பு என்ற அர்த்தம் வைக்கிறதுக்கு இயலாது. இது அவங்க ஏற்றுக்கொள்ளப்பட்ட இமாம். அவங்களுடைய விவாதத்தின் பிரகாரம் இப்படி நீ எப்படி சொல்லுவாங்க? நீங்க எப்படி சொல்லுவீங்க? இமாம்களை ஏற்றுக்கொள்ளதுக்கு ஏலா, சஹாபாக்கள் சுன்னத்தை ஏற்றுக்கொள்ளதுக்கு ஏலா. நாங்க குர்ஆனை சும்மா பார்ப்போம், எங்களுக்கு என்ன அர்த்தம் படுதோ அதுபடிதான் வைப்போம். குர்ஆன்ல வஜ்ஹ் என்று வருகிறது, வஜ்ஹ் என்றால் முகம் என்ற அர்த்தம். நாங்க அல்லாஹ்வுக்கு முகம் இருக்கின்றான் என்று வைப்பீங்களா? நாங்க சில ஆயத்து ஓதி காட்டுறோம். அதற்கு எந்த ஒரு இமாமும் இல்லாமல் நீங்க அர்த்தத்தை சொல்லுங்க, நுனிப்புள் மேலினமாய் சொல்லுங்க. குர்ஆன்ல வருகிறது சகோதரர்களே, நசுல்லாஹ ஃபனசியஹும் குர்ஆன்ல வருதா? அல்லாஹ்வை அவர்கள் மறந்தார்கள், நாங்களும் அவர்களை மறந்தோம். அல்லாஹ் சொல்றார், அல்லாஹ்வை அவர்கள் மறந்தார்கள், இதனால் நாங்களும் அவர்களை மறந்தோம். இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்லுங்களேன். இப்ப சொல்றீங்க குர்ஆன்ல வர முகத்துக்கு முகம் இருக்கு அல்லாஹ்வுக்கு, எங்களை போன்று முகம் இல்லை. அல்லாஹ்வுக்கு கை இருக்கு, எங்களை போன்று கை இல்லைன்னு வச்சா அவர்கள் எங்களை மறந்தார்கள், அவர்களை நான் மறந்துட்டு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப இதுக்கு அர்த்தம் எப்படி வைக்கணும்? அல்லாஹ்வுக்கு மறதியும் இருக்கு, அல்லாஹ்வுக்கு மறதியும் இருக்கு. வருமா இல்லையா? என்ன அர்த்தம்? நசிய என்று சொன்னா உலமாக்கள் இருக்கிறாங்க, கேட்டு பாருங்க. நசியக்கு அர்த்தம் என்னவா? மறந்தான். நசியக்கு என்னவா அர்த்தம்? மறந்தான். உலமாக்கள் யார்கிட்டையும் போய் கேளுங்க, நசியக்கு அர்த்தம் மறந்தான் என்ற அர்த்தம். அப்ப குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், அவர்கள் எங்களை மறந்தார்கள், நாங்கள் அவர்களை மறந்தோம் என்றால் அல்லாஹ்வுக்கு மறதி இருக்கின்ற வருமா வராது? இந்த இடத்துல சொல்லலாமா? எங்களை அல்லாஹ்வுக்கு மறதியும் இருக்குதான், ஆனா எங்களை கொண்டு மறதி இல்லை, அர்த்தம் வைக்கலாமா? முஸ்லீமை பிரட்டி பாருங்க. முஸ்லீம் அல்லாஹ் நாளை கியாமத்துல அடியார்களை சந்திச்சு கேட்பான், நீ உலகத்துல என்னை சந்திப்பா என்று நினைச்சாயா? உலகத்தில் என்ன சந்திப்பா என்று நினைச்சாயா? அவர் சொல்லுவாராம், இல்லைன்னு சொல்லுவார். அல்லாஹ் சொல்லுவான், இன்னி அன்சாக்க கமா நசீதனி, நீ என்ன மறந்தாய் தானே, அதனால ஒண்ணு நான் மறந்துட்டேன். அல்லாஹ்வுக்கு இவங்க மேலே வரல. சகோதரர் சொல்லுங்க, உங்களை வாயா வஜினுக்கு வஜினுதான், முகம்தான், கைக்கு கைதான், எதுக்கு எதுதான், சாக்குக்கு சாத்தான் என்று வச்சா குர்ஆன்ல நாங்க ஆதாரம் காட்டுவோம், அல்லாஹ்வுக்கு மறதி இருக்குன்னு வந்துடும். ஆகியோர் அன்புக்குரியவர்களே, இன்னும் ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், நாங்க மக்கள் செய்யறதுல பெரிய வீரர் கைரல் மாக்கிறேன். அவங்க அல்லாஹ்வுக்கு மக்கள் செஞ்சாங்க, நாங்க அவங்களுக்கு மக்கள் செய்வோம். அப்ப அல்லாஹ் மக்கள் செய்யறவங்க ஹதீஸ்ல வருது, வஸகத் அன் அஷ்யா, நாங்க சில விஷயத்துல அமைதியாக இருந்தோம். அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹ் ஃபரத ஃபராயித, அந்த ஹதீஸ்ல அல்லாஹ் சொல்றான், நாங்க சில ஃபர்துகளை ஃபர்தாக்கி இருக்கிறோம், சில சுன்னத்துகளை சுன்னத்தாக்கி இருக்கிறோம், இன்னும் சில விஷயங்களை உங்களுக்கு லேசாக்கி இருக்கிறோம் சொல்லிட்டு வந்துட்டு அல்லாஹ் சொல்றான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வஸகத் அன் அஷ்யா, நாங்க சில விஷயத்துல அமைதியாக இருந்தோம். அப்ப அல்லாஹ்வுக்கு அமைதி இருக்கா? சக்கத்தண்டா
இருக்கிற உலமாக்கிட்ட கேட்டு பாருங்க, சக்கத்தைக்கு அர்த்தம் என்ன? மௌனம் சாதிப்பது. அப்ப அல்லாஹ்வுக்கு மௌனம் இருக்கின்ற வந்துடும் வரா. ஆகியார் அன்புக்குரியவர்களே, இப்படியான விஷயங்கள் குர்ஆன்ல வருவது. அல்லாஹ்வுக்கு வஜஹ் என்று கையென்று வார விஷயத்துல நம்ம எப்படி ஈமான் கொள்ளணும்னா, குர்ஆன் அல்லாஹ் வஜஹ் என்று சொல்லியிருக்கானா அதுக்கு அர்த்தம் வைக்க போகிறோம். அல்லாஹ்வுக்கு கை இருக்கு மோமினுக்கு அர்த்தம் வைக்க போகடா. அல்லாஹ்வுக்கு வஜஹ் இருக்கு. இதுதான் அமிர்வாக்கமாச்சார். குர்ஆன்ல எப்படி வந்துச்சோ அதன் பிரகாரம் நம்ம ஈமான் கொண்டோம். குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், இப்படியான ஆயத்துகளுக்கு வராசிகூன ஃபில் இல்மி, இல்முல மாமேதைகள் இப்படியான ஆயத்துக்கு எப்படி அர்த்தம் வைப்பாங்க தெரியுமா? நாங்க ஈமான் கொண்டு விட்டோம். நம்முடைய ஈமான் எப்படி வரணும்னா, அல்லாஹ்வுக்கு வஜ்ஹ் இருக்கிறது ஈமான் கொண்டு விட்டோம். புரியுதா? அல்லாஹ்வுக்கு வஜ்ஹ் இருக்கிறது ஈமான் கொள்ளணும். ஒளிய அந்த வஜ்ஹுக்கு முகம் என்று உடல் உறுப்பு என்று அர்த்தம் வச்சா அல்லாஹ்வுடைய முகம் மாத்திரம் அழிக்கணும், மற்ற அல்லாஹ்வுடைய முகம் மாத்திரம் தான் மீதமாக இருக்கும், மற்ற எல்லாம் அழிக்கணும். ஒரு ஆயத்தை சொன்னேன். அதே இன்னும் ஒரு ஆயத்தில் சொன்னேன், அல்லாஹ்வுக்கு மறந்திருக்கிற ஆயத்தை சொன்னேன். இந்த ஆயத்தெல்லாம் குழம்பும். ஆக அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுக்கு உடல் உறுப்போ எதுவும் இல்லை. குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், ஹுவ ஸமீஉல் பஸீர் சொல்றான். அந்த ஒரு குர்ஆன் ஆயத்துல நாங்க காதால கேட்போம் வருதா, நாங்க கண்ணால பார்ப்போம் வருதா? ஒரு குர்ஆன் ஆயத்துல வரல. அல்லாஹ் எப்படி கேட்பான்? இன்ஷா அல்லாஹ் நாளை சொர்க்கத்துல வைப்பான். நாளை சொர்க்கத்துல இன்ஷா அல்லாஹ். அன்பார்ந்தவர்களே, நேரம் போயிட்டு இன்னொரு விஷயம் தான், இன்னும் சிலருடைய அகைதா அல்லாஹ் அரிசிலத்தை குந்திக்கிறாங்க. இது முக்கியமான விஷயம். அதுக்கு ரெண்டே சிறுவனுக்கு பின்னால்தான் தீர்ப்பு செய்வோம். ஒரு விஷயத்தில் என்ன தீர்ப்பு? அல்லாஹ் அரிசில அப்படி குந்திக்கிறானா? நவுதுபில்லா. அரிசில அல்லாஹ் இருக்கிறது வச்சா குர்ஆன்ல பாருங்க, இஸ்தவா அலல் அர்ஷ் என்று குர்ஆன்ல 7 எழுத்து வரை நினைக்கிறேன். அன்பார்ந்தவர்களே, அதுக்கு ஒரு ஆயத்தில் வருகிறது, நாங்க வானத்தையும் பூமியையும் 6 நாள் படைச்சதுக்கு பின்னால சும்மா இஸ்தவா அலல் அர்ஷ் வருகிறது. எப்படி? வானத்தையும் பூமியையும் 6 நாட்கள் படைத்ததற்கு பின்னால் சும்மா இஸ்தவா அலல் அர்ஷ் வருகிறது. அதுக்கு பின்னால் தான் நாங்கள் அரிசின் மீது இஸ்திவா ஆனோம். இந்த இஸ்திவா என்ற அர்த்தத்துக்கு இவங்க வைக்கிற அர்த்தம் என்ன தெரியுமா? அல்லாஹ் ஜாலிசுன், அல்லாஹ் அமர்ந்து கொண்டிருக்கிறான். குர்ஆன் ஹதீஸை பின்பற்ற வாயால சொல்லிக்கொண்டு இஸ்திவாவுக்கு ஜாலிசுன் அல்லாஹ் அமர்ந்திருக்கிறான், நான் கதையில இருக்கிற மாதிரி அல்லாஹ் அமர்ந்திருக்கிறான் என்ற அர்த்தத்தை எங்கே இருந்து உங்களோட விவாதத்தின் படி அல்லாஹ் அரிசிலதான் இருக்கிறான்னு வச்சு கொண்டா குர்ஆன் வசனம் வருகிறது, நாங்க வானத்தையும் பூமியையும் படைச்சதுக்கு பின்னால் தான் நாங்கள் இருந்தோம் என்று உங்களுடைய அர்த்தத்தின் பிரகாரம் வச்சா, வானம் பூமி படைக்கிறதுக்கு முன்னால அல்லாஹ் எங்க இருந்தான்? வானம் பூமியை படைச்சதுக்கு பின்னால்தான் அல்லாஹ் அரிசில இருந்தான்னு சொல்றீங்க. அப்ப வானம் பூமியை படைக்கிறதுக்கு முன்னால் அல்லாஹ் எங்க இருந்தான்? அப்ப வானம் பூமியை அல்லாஹ் படைச்சு போட்டு புறம் வந்து அரிசில இருந்தானா? அப்படி வச்சு கொண்டா அல்லாஹ் ஏற்கனவே ஒரு இடத்துல இருந்துட்டு வானம் பூமியை படைக்கிறதுக்கு முன்னால ஒரு இடத்துல இருந்துட்டு புறம் நின்றுதான் அரிசில வந்து நிற்கான். அவன் நகர்வு ஹரக்கத்து வருதே இல்லையா? ஹரக்கத் இன்னொரு இடத்துல இருந்தா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வாராடு ஹரக்கத் அல்லாஹ்வுக்கு இருக்கா? இஜ்மாஉல் உம்மா அல்லாஹ்வுக்கு அசைவோ சுகூனோ ஹரக்கத்தோ அசைவோ அல்லாஹ்வுக்கு இல்லை. அப்ப உங்களோட ஓதுற ஆயத்து உங்களுக்கே முரண்படுகிறது. 6 நாளைக்கு படைத்ததுக்கு பின்னால வானத்தையும் பூமியும் அல்லாஹ் இஸ்திவாவானா எதுல?
அரிசில இஸ்திவா வானம் என்றால் வானம் பூமியை படைக்கிறதுக்கு முன்னால் அல்லாஹ் எங்கே இருந்தான்? இதுக்கு 18 கூட மத்திய பேசும். வானம் பூமியை படைக்கிறதுக்கு முன்னால் அல்லாஹ் எங்கே இருந்தான்னு வந்து சரி. இப்ப அல்லாஹ் அரிசில இருக்காங்க. எப்போ அவங்களோட கருத்து பிரகாரம் நீங்க ஹதீஸ்ல மேலோட்டத்தை நீங்க எடுக்கிற மேலோட்டம் இமாம்கள் சொல்றது நீங்க எடுக்கிறதே சரி. இதுக்கு நீங்க இமாம்கள் இல்லாம அர்த்தத்தை சொல்லுங்க. இமாம்களுடைய விளக்கம் இல்லாம இதுக்கு அர்த்தத்தை சொல்லுங்க. ஹதீஸ் வருகிறது தஹஜ்ஜுடைய நேரத்தில் அல்லாஹ் அடிவானத்துக்கு வருகிறான். எல்லாரும் தெரியுங்க ஹதீஸ். தஹஜ்ஜுடைய நேரத்தில் அல்லாஹ் அடிவானத்துக்கு வந்து கேட்கிறான். இதை கேட்கக்கூடியவங்க இல்லையா கேளுங்க தாரம் ஹதீஸ் வருது. இப்ப அடிவானத்துக்கு அல்லாஹ் வாரான் தஹஜ்ஜுடைய நேரத்தில். அப்ப அரிசியில் இருந்து அல்லாஹ் இப்ப வாரான். அரிசியில் இருந்து அல்லாஹ் இவங்களை அர்த்தத்துங்கிறான் வச்சா அரிசியில் இருந்து அல்லாஹ் வாரான். இப்ப அரிசியார் இருக்கிறாங்க. இப்ப அந்த குர்ஆன் வசனத்துல வருது இஸ்தவா அல் அர்ஷ். அல்லாஹ் அரிசியில இருக்கிறான்னு சொல்றீங்க, அடிச்சு சொல்றீங்க. அல்லாஹ் அரிசியில நாம் இருக்கிறமா இல்ல, அல்லாஹ் அரிசியில அமர்ந்து கொண்டிருக்கான் என்று வச்சா அந்த தஹஜ்ஜுடைய ஆயத்துல ஹதீஸ்ல வருது நாங்க தஹஜ்ஜுடைய நேரத்துல அடிவானத்துக்கு வருவோம். தஹஜ்ஜுக்கு ஒரு நேரமா வரும். உலகத்துக்குன்னு ஒரு தஹஜ்ஜுதா, உலகத்துக்குன்னு ஒரு தஹஜ்ஜுத் இல்ல. இன்றைக்கு இங்க இப்ப இன்றைக்கு இன்னொரு தஹஜ்ஜுத் இருக்கு. இப்ப தஹஜ்ஜுத் சுத்திக்கிட்டு தான் வரும். அப்ப அல்லாஹ் பூமியில இருந்து கொண்டிருக்கான். அப்ப அரிசியில நீங்க சொன்ன ஆயத்து முரண்படுகிறது. நான் பேசிய விளங்குதா தெளிவா தெளிவா விளங்குறது. திருப்பி திருப்பி 50 தடவை விளங்கப்படுத்த தண்ணி மட்டும் இருந்தா போதும். அப்ப நீங்க சொல்ற ஆயத்து உங்களுக்கு முரண்படுகிறது. இஸ்திவாவுடைய ஆயத்துக்கு தாரிசுன் அல்லாஹ் அமர்ந்திருக்கிறான் என்ற ஆயத்துக்கு அர்த்தம் குர்ஆன் ஹதீஸ்ல எங்க இருந்து பாப்பா எடுத்தீங்க நீங்க? இஸ்திவாவுக்கு 15 அர்த்தம் இருக்கு. அப்ப இதுக்கு உலமாக்கள் இருக்கு அர்த்தம் என்னன்னா ஒன்றிற்கு ஒரு அகீதா இருக்கு அமீருஹா கமா ஜாஅத். குர்ஆன்ல வந்திருக்கு இஸ்திவான் வந்திருக்கா இஸ்தவான்னா அல்லாஹ் அரிசில இஸ்தவாவாக இருக்கிறான். எப்படி வைக்கணும்னா வானம் பூமியை படைச்சு போட்டு அல்லாஹ் அடக்கி ஆளுகிறான். இதே போன்று அல்லாஹ் அரிசியையும் அடக்கி ஆளுகிறான். இந்த விளக்கத்தை சொன்னா பொருந்துதா சொல்லுங்க? பொருந்துதா? இந்த இஸ்திவாவுக்கு கஹர அல்லாஹ் அடக்கி ஆளுகிறான் அர்த்தத்தை வச்சு பாருங்க. அல்லாஹ் வானத்தையும் பூமியும் 6 நாளைக்கு பிறகு படைத்ததற்கு பின்னால் அல்லாஹ் அரிசை அடக்கி ஆளுகிறான் என்று வச்சா பொருந்துதா? பொருந்துது. இவங்க வைக்கிற மாதிரி வச்சா அல்லாஹ் வானம் பூமியை படைக்கிறதுக்கு முன்னாடி அல்லாஹ் எங்கே இருந்தான்னு வரும். அப்படித்தான் அல்லாஹ் ஒரு இடத்தை இருந்தான்டா வானம் பூமியை படைச்சதுக்கு பின்னாடி தான் அல்லாஹ் அரிசிக்கு வந்தான். அப்ப அல்லாஹ்வுக்கு ஒரு நகர்வு ஒரு இந்து காலம் இருக்கும். ஆகையால சுருக்கம் என்னன்னா அல்லாஹ் அரிசில இப்படி இருக்கிற மாதிரி கதிரையில குந்தி கொண்டிருக்கல. அல்லாஹ்வுக்கு இடம் தேவையில்லை. இடத்தை படைத்தவன் அல்லாஹ், காலத்தை படைத்தவன் அல்லாஹ். அவனுக்கு காலமும் தேவையில்லை, அவனுக்கு மகானும் தேவையில்லை. அல்லாஹ் தஆலா அவ்வல், அந்த அவ்வல் லைஸ கப்லக ஷைஉன். முஸ்லிம் நவார ரிவாயத்து அல்லாஹ் ஒருவன், அவனுக்கு முன்னால எந்த ஒன்றும் இருக்கல்ல. அதனால சகோதரர்களே இந்த விஷயத்துல மக்கள் மனத்தனமாக இருக்கிறாங்க. இந்த விஷயத்துல நான் உங்களுக்கு டவுட் இருந்தா பப்ளிக்கா கேள்வி நான் சொல்ல மாட்டேன். ஏன் சொல்ல மாட்டேன்னா நான் கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஒரு மாறி விளங்கிட்டாருன்னா குழப்பமாய். உங்களுக்கு டவுட் இருக்கா தனியா வந்து சந்திங்க, மணித்தியால கணக்கில் வழங்கப்படுத்துறதுக்கு தயாராக இருக்கிறோம். இப்ப சுருக்கத்தை சொல்லுங்க. இப்ப சொன்னதுல உங்களுக்கு 100க்கு 50 விளங்கினாலும் போதும். அன்பானவர்களே, சுருக்கம் என்னன்னா அல்லாஹ் விஷயத்துல அல்லாஹ்வுக்கு உடல் உறுப்பு தேவையற்றது. மஹ்லூக்கை போல் இல்ல அல்லாஹ். இப்ப உங்களுக்கு கேள்வி வரும், அப்ப அல்லாஹ்வுக்கு ஒரு உருவம் இல்லாட்டி நாங்க எப்படி தியானத்துல பார்க்கிறோம்?
இவ்வளவுதான் நம்மளுக்கு தெரிஞ்ச மூளை. உருவத்தை காண்பிக்க வச்சவன் யாரு? நம்ம உருவத்தை பார்க்கக்கூடிய சக்தியை வச்சது யார் பாபா? அந்த அல்லாஹ்வுக்கு தன்னை உருவம் இல்லாமல் காட்ட முடியாதா? உருவம் இல்லாமல் காட்ட முடியாதா? நான் ஒரு கேள்வியை கேட்கிறேன் அன்பானவர்களே. வெளிச்சமும் இல்லை, இருட்டும் இல்லை. இப்படியான ஒரு நேரத்தை உங்களுக்கு சிந்திக்கலுமா? சொன்ன நம்ம என்ன சொல்லுவோம்? கேட்ட கேள்வி வளர்க்கலாம். ஒரு ஆள் வந்து சொல்றாரு, நான் வெளிச்சத்துக்குள்ளே இல்லை, இருட்டுக்குள்ளே இல்லாமல். இப்படி ஒன்று நடக்குமா? ஒன்று வெளிச்சத்துக்குள்ளே இருக்கணும், இல்லாட்டி இருட்டுக்குள்ளே இருக்கணும். இதுக்கு இல்லை. இந்த ரெண்டு கடைப்பட்ட ஏதாவது இருந்திருக்குமா? இருக்கா? நம்மளோட மூளை சொல்லும், எப்படி அவன் சிந்திக்கிறது? வெளிச்சமும் இல்லை. கண்ணை முடினா ஒன்று இருட்டா இருக்கும், கண்ணை முடிச்சா வெளிச்சமா இருக்கும். இந்த ரெண்டு இல்லாத எப்படி இருக்குன்னு நினைப்போம். ஆனால் குர்ஆன் சொன்னது வெளிச்சம் இல்லாமல் இருட்டு இல்லாமல் ஒரு காலம் இருந்தது. குர்ஆன் எடுத்து பாருங்க. நாங்க வானத்தையும் பூமியையும் படைச்சதுக்கு பின்னால் தான் நாங்க வானத்தையும் பூமியையும் படைச்சதுக்கு பின்னால் தான் அதுக்கு நாங்க வெளிச்சத்தையும் இருட்டையும் வச்சோம். வானம் பூமி படைக்கிறது வெளிச்சம் ஒன்று இருந்துச்சா? இருந்துச்சாவாப்பா? சொல்லுங்க. நான் வானத்தையும் பூமியையும் படைச்சதுக்கு பின்னால் தான் நாங்கள் குலுமாத்தையும் இருட்டையும் வெளிச்சத்தையும் வெச்சம் வருவது புராணத்தில். அப்போ அல்லாஹ் வானத்தையும் பூமியையும் படைக்கிறதுக்கு முன்னால வெளிச்சமும் இருட்டும் இருந்துச்சா? இல்லதான். இது நம்மளுக்கு கற்பனை செய்யறதா? அப்படி செய்ய அல்லாஹ்வுக்கு தன்னை உருவம் இல்லாமல் காட்ட முடியும் என்பதை ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் வந்து கேட்கிறாரு, சிஃப் லனா ரப்பக், உங்கள் ரப்பை எனக்கு விளங்கப்படுத்துங்க, உங்கள் ரப்புடைய தோற்றம் என்னன்னு விளங்கப்படுத்துங்க, உங்கள் ரப்புடைய வடிவம் என்னன்னு விளங்கப்படுத்துங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் ஒருத்தன், அல்லாஹு ஸமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹ்வுக்கு உருவம் ஒன்று இருந்திருந்தா ரசூலுல்லாஹ் அந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வுடைய முகத்தையும் கையையும் பாதத்தையும் ரசூலுல்லாஹ் விளங்கப்படுத்தினார். ரசூலுல்லாஹ்வுக்கும் தெரியா, அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வும் உறுதியாக இருந்தாங்க, அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லை. ஃபிரௌன் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவரை கேட்கிறார், வமா ரப்புல் ஆலமீன், உன் ரப்பு எப்படிப்பட்டவர்? என்ன வானத்தையும் பூமியையும் படைச்சவர் தான். மக்களுக்கு ஃபிரௌன் என்ன செஞ்சாங்க தெரியுமா? இங்க பாருங்க பாப்பா, மூசா என்ன பதிச்சொன்னாரு. நாங்க கேட்கிற கேள்வி, உங்க ரப்பு எப்படிப்பட்டவன்னு கேட்கும், உங்க ரப்புடைய வஸ்து எப்படின்னு கேட்கும். வானம் பூமி அதுக்கு மத்தியில் உள்ள ரப்பு, வானத்தையும் பூமிக்குரிய ரப்புன்னு சொன்னாங்க. ஃபிரௌன் மக்களுக்கு சொன்னாங்க என்ன தெரியுமா? நாங்க கேட்ட கேள்வி என்ன, இவர் தார பதில் என்ன? பிறகு சொன்னாங்க என்ன தெரியுமா? ரப்புக்கும் ரப்பு ஆபாஇக்கும் அவ்வளி, உன்னுடைய என்னுடைய மூதாதையுடைய ரப்பு நாங்க மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். இதை கேட்டோன்னு சொன்னாங்க ஃபிரௌன், உங்களுக்கு அனுப்பப்பட்ட தூதர் ஒரு பைத்தியக்காரன். பிறகு சொன்னாங்க என்ன தெரியுமா? ரப்புல் மஷ்ரிக் வல் மக்ரிப், கிழக்கையும் மேற்கையும் மேற்குக்குரிய ரப்புன்னாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு என்ன பதில் சொன்னீங்க? என்ன பதில் சொன்னீங்க? ரப்பு இப்படி, வஜி இப்படி, முகம் இப்படி, கை இப்படின்னு சொல்லிக்கணும். சென்ற பதில் வானம் பூமியில ரப்புன்னு தான் சொன்னாங்க. ஒரு துக்குரார் வந்தார் இந்த கிட்டத்தில் பயான் செய்யறது, மதனி பேரை சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க ஃபிரௌன் சொன்னானா ஹாமான் இடத்துல, நீங்க இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு மாளிகையை கட்டி நாங்க வானத்துக்கு போய் ரப்ப பார்த்து கொண்டு வர போறோம்னு சொன்னேன். குர்ஆன்ல வருது. இதை வச்சு ஆதாரம் எடுக்காரு என்ன தெரியுமா? பாருங்க, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ரப்பு வந்து வானத்துல இருக்கான்னு
கட்டடம் கட்டி மேலே ரப்ப பார்க்க போறேன். இப்படி ஃபிரௌனுடைய மூளை கொடுக்கப்பட்டவர்கள் தான், ஃபிரௌனுடைய மூளை கொடுக்கப்பட்டவர்கள் தான் அல்லாஹ்வுக்கு உருவத்தை கற்பிக்கக்கூடிய முஜஸ்ஸிமாக்கள் என்பதை வழங்கிக் கொள்ளுங்க. முஜஸ்ஸிமா யாரு அல்லாஹ்வுக்கு உருவத்தை கற்பிக்கிறாங்களோ, அல்லாஹ் யார் அல்லாஹ்வுக்கு உருவத்தை கற்பிக்கிறாங்களோ அவங்களை கொண்டு குஃப்ர்ல சேர்க்கிறோம்ங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அதனால அன்பாதவர்களே, சுருக்கத்தை இப்ப சொல்ல கேளுங்க. அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லை. இந்த அகீதாவை உறுதியாக இருங்க. அல்லாஹ் அரிசில இஸ்திவாவா இருக்கிறான் என்று மட்டும் உள்ளத்துல வைங்க. நம்ம அதிகமாக நினைச்சிருக்கிறோம் அல்லாஹ் அரிசில இப்படி கதிரையில நம்ம இருக்கிறத போல இருக்கிறான் என்று நாம் அநேகமானவர் உள்ளத்துல வச்சிருக்கிறோம். அந்த அகீதா தவறானது. இந்த அகீதாவில் இருந்தவங்க இப்படித்தான் அசல் தாங்கள் நினைச்சு கொண்டிருந்தவங்க சொன்னா உடனே அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன எல்லாரும் மீண்டும் இஸ்லாத்துக்கு வருவதற்கு இல்லமல்லா எனக்கு உங்களுக்கு தௌஃபீக் செய்வானாக.